ஹை ஃப்ரெண்ட்ஸ், டவுன் ஹில்ல எப்படி வண்டி இறக்குறது அப்படின்றது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது டீட்டெயிலாக பார்ப்போம். ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் மேலே ஏறது தான் கஷ்டம் நினைப்பாங்க. ஆனால் வந்து டவுன் ஹில் தான் வந்து ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா வண்டி பார்த்தீங்கன்னா கிராவிட்டியால் கீழே இழுத்துட்டே போகும். வண்டியை நம்ம கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து கண்ட்ரோலிங் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் வண்டி வந்து இழுத்துட்டு போயிடும். பெரும்பாலான ஆக்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் ஏறும் போது நடக்காது, இறங்கும் போது தான் நடக்கும். அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் இருக்காது. நம்ம பண்ணுற சின்ன மிஸ்டேக்காக தான் இருக்கும். இந்த வீடியோவில் நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். என்னெல்லாம் நம்ம சின்னதாக மிஸ்டேக் பண்ணுவோம், இந்த சின்ன மிஸ்டேக் வந்து எப்படி பெருசாகும் அப்படின்றத. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு டவுனில் இறங்கும் போது கண்டிப்பாக பண்ண வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீட் பெல்ட் போட்டிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இறங்குறது பார்த்தீங்கன்னா நைட்டில் இறங்குறோம். அதனால் வந்துட்டு கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஏகப்பட்ட பென்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் என்னெல்லாம் பண்ணுறேன்றதை டீட்டெயிலாக பாருங்கள். சீட் பெல்ட் போட்ட உடனே நைட்டில் வரதால் வந்து கண்ணாடியை கண்டிப்பாக தொடச்சிக்கோங்க. அதே மாதிரி ஹெட்லைட்டையும் தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு டவுனில் இறங்கும்போது சப்போஸ் வண்டியில் வெயிட் அதிகமாக இருக்குன்னா ஹெட்லைட் லெவலிங் சுவிட்ச் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் கரெக்டாக இருக்குது அப்படின்றதுக்கு அப்புறம் இறங்க ஆரம்பிங்க. இறங்கும் போது கண்டிப்பாக வண்டி வந்து ஆஃப் பண்ணிடவே கூடாது. வண்டி ஆஃப் பண்ணிங்கன்னா ஸ்டேரிங் வந்து ஒர்க் ஆகாது. ஒர்க் ஆகாது இந்த சென்ஸ் வந்து பவர் ஸ்டேரிங் ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் டைட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஹைட்ராலிக் சிஸ்டம்ஸ் எதுவுமே ஒர்க் ஆகாது. ஆனால் பிரேக் வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஏபிஎஸ் ஒர்க் ஆகாது. அதனால் வந்து எப்பயுமே டவுனில் வந்துட்டு மைலேஜுக்காக ஃபியூலை சேவ் பண்ணுறதுக்காக வந்து ஆஃப் பண்ணிடவே கூடாது. வண்டி கண்டிப்பாக ஸ்டார்ட்டில் தான் இருந்தால் இருக்கணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டி எக்காரணத்துக்கு வந்து நியூட்ரல் பண்ணக்கூடாது. அதாவது வந்து ஒரு சில பேர் நியூட்ரல் அடிச்சு ஓட்டுவாங்க. எதுக்காகனா மைலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. மைலேஜை வந்து எப்பயுமே பார்க்கவே கூடாது டவுன் ஹில்ல. மைலேஜை பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கு. ஏன்னா டவுன் ஹில்ல வந்து நியூட்ரல் அடிச்சிங்கன்னா வண்டி வந்து ஃப்ரீ வீல் ஆகிடும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்ஜின் கண்ட்ரோலில் இருக்காது, கிராவிட்டியால் இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரேக் வந்து அதிகமாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். பிரேக் அதிகமாக அப்ளை பண்ணுறதால பார்த்தீங்கன்னா பிரேக் டிஸ்க்கு, பிரேக் ஷூ, பிரேக் பேடெல்லாம் வந்துட்டு அதிகமாக வந்து ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். அதிகமாக ஹீட் ஆகிறதால பார்த்தீங்கன்னா பிரேக் ஃபெயிலியர் நடக்கும். இதனால தான் பார்த்தீங்கன்னா டவுன் ஹில்ல வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அதனால் எப்பயுமே டவுன் ஹில்ல இறக்கும் போது வண்டி கீரில் தான் இருக்கணும். அதுவும் இன்ஜின் கண்ட்ரோல் தான் இருக்கணும். ஒரு விஷயத்தை வந்து எப்பயுமே வந்து எல்லாரும் மனசில் வச்சுக்கணும். என்னன்னா எப்பயுமே வண்டி தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். வண்டி கண்ட்ரோலில் நம்ம இருக்கக்கூடாது. டவுன்ஹில்ல பொறுத்த வரைக்கும் வண்டி வந்து நம்மளை இழுத்துட்டு போகும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூட்ரல் பண்ணிவிட்டோம்னா வண்டி வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கவே இருக்காது. அது கண்ட்ரோலில் தான் நம்ம இருப்போம். அது இல்லாமல் டவுன்ஹில்ல போகிறதால லோட்னால கீழே இழுத்துட்டே இருக்கும். அதனால் என்ன தான் பிரேக் அடித்தாலும் பிரேக்கும் நிற்காது. ஒரு ஹீட் ஆகிடுச்சுன்னா பிரேக்கும் ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ அதனால் எல்லாருமே டவுனில் இறக்கும் போது ஃபஸ்ட்டு கியரு, செகண்ட் கியரு, மேக்ஸிமம் தேர்ட் கியர், இதுக்கு மேலே இறக்காதீங்க. இந்த மாதிரி இறக்கிறதால பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுனில் பிரேக் அடிக்கணுன்ற அவசியமே இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கண்ட்ரோல்லே இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் கியரில் தான் இறக்குறேன். செகண்ட் கியரில் இறக்கிறதால பார்த்தீங்கன்னா செகண்ட் கியரோட ஒரு மேக்ஸிமம் டார்க் பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40 வரைக்கும் தான் போகும். அதனால் வண்டி வந்து என்ன தான் டவுன் எப்படி சொல்கிறது ஃபுல் ஸ்லோப்பாக இருந்தாலும் வண்டி வந்து 40க்கு மேலே போகாது. ஏன்னா வந்து அந்த கியரோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்கும். ஸோ அதனால் செகண்ட் கியரில் நான் இப்போ இறக்கிறதால பார்த்தீங்கன்னா நான் பிரேக் அப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். அப்படியே தான் இது பண்ணுவேன். நார்மலான ரோட்ஸ் அதாவது வந்து கொஞ்சம் ஸ்லோப் வந்து பெண்ட் இல்லாமல் இருக்குன்னா அங்கே வந்து தேர்ட் கியர் மாற்றிக்கோங்க. இதனால் பண்ணுறதால பார்த்தீங்கன்னா சுத்தமாக உங்கள் பிரேக் ஷூ வந்து ஹீட்டே ஆகாது, பிரேக் ஃபெயிலியரும் நடக்காது. அதனால் அதாவது எமர்ஜென்சின்னு சொல்லி பிரேக் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பிரேக் வந்து நச்சு நிற்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே இறங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் கியரில் தான் இறக்குறேன். இப்போ நான் செகண்ட் கியரில் இறக்குனதுக்கப்புறம் திரும்பினதுக்கப்புறமும் நான் செகண்ட் கியரில் அப்படியே தான் விட்றேன். இத்தனைக்கும் நான் அந்த இறங்கும் போது கிளச்சு கூட நான் ப்ரெஸ் பண்ணல. ஏன்னா கிளச்சை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா திருப்பி ஃப்ரீ வீல் ஆகிடும். அதுவும் டவுன்றதால நீங்கள் எங்கேயுமே கிளச்சை ப்ரெஸ் பண்ணக்கூடாது. கூடுமான அளவுக்கு கியரை வந்து சேஞ்ச் பண்ணும்போது மட்டும்தான் கிளச்சை ப்ரெஸ் பண்ணணும். முக்கியமாக இந்த மாதிரி இப்போ நான் டர்ன் ரைட் திரும்புறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பயந்து போயிட்டு கியரை வந்து இந்த இடத்துல வந்து ஷிஃப்ட் பண்ணவே கூடாது எப்பயுமே வந்துட்டு. அதனால் வந்து முன்னாடியே ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. டர்னுக்கு முன்னாடியே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு கிளச்சை மட்டும் ப்ரெஸ் பண்ணாதீங்க. கிளச்சை ப்ரெஸ் பண்ணாமல் இருந்தாலே வண்டி வந்து இன்ஜின் கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதே மாதிரி டர்னில் திரும்பும் போது ஹையர் கியர்ஸில் இருக்கக்கூடாது. லைக் வந்து செகண்ட் கியருக்கு மேலே இருக்கவே கூடாது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் டர்னு. இந்த இடத்துல ஃபஸ்ட் கியரில் திரும்பினா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி திரும்பினதுக்கப்புறம் செகண்ட் மாற்றி மட்டும் விட்டுருங்க. ஆக்சிலேட்டர்லாம் கொடுக்கவே வேண்டாம். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். வண்டி ஆஃப் பண்ணிங்கன்னா மைலேஜ் அதிகமாக தான் வரும். இதுவே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நியூட்ரல் அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ ஒரு மைலேஜ் வருது பார்த்தீங்களா. நியூட்ரல் அடிக்கும் போது வர மைலேஜும் கீரில் இறக்கும் போது வர மைலேஜும் ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். நீங்கள் நியூட்ரலில் அடிச்சிங்கன்னா சேஃபாக இறங்க முடியாது. இதுவே கீரில் வந்து இறக்குனீங்கன்னா சேஃபாக இறங்கலாம். ஸோ அதனால் மைலேஜ் வந்து அஃபெக்ட் ஆகாது. ஏன் அந்த மாதிரி சொல்கிறேன்னா, நீங்கள் கீர் போகிறதால வந்துட்டு வண்டியில் வந்து அதிகமான ஃபியூலாம் கன்சப்ஷன் ஆகாது. நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது மட்டும்தான் ஃபியூல் வந்து அதிகமாக கன்சப்ஷன் ஆகிடும். ஒரு சில பேர் தப்பாக புரிஞ்சுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கீர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுறோம். அதாவது வந்து இன்ஜின் கண்ட்ரோலில் தான் இறக்குறோமே தவிர வண்டிக்கு வந்து அதிகமான லோட் நம்ம கொடுக்கவே இல்லை. ஸோ இந்த விஷயத்தை வந்து தப்பாக புரிஞ்சுருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. அது இல்லாமல் அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் சீக்கிரமாக இறங்கணுன்றதுக்காக ஹையர் கியருக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணவே கூடாது. எப்பயுமே லோவர் கியர் தான் ஷிஃப்ட் பண்ணணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி செகண்ட் கியர், தேர்ட் கியர் அதுதான் மேக்ஸிமம். டர்ன் இப்போ இந்த மாதிரி பெரிய யூ டர்ன்லாம் வருதுன்னா ஃபஸ்ட் கியர் கூட மாற்றிக்கோங்க. அது சேஃப் தான்.
இதுவே நைட்டில் இறக்குறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். ஏன்னா டர்னில் வந்து எவ்வளோ தூரம் பெண்ட் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. அதனால் ரெகுலராக ஓட்டினாலும் பரவாயில்ல, கொஞ்சம் டர்னில் மட்டும் பார்த்து திருப்புங்க. ஏன்னா லைட்டோட த்ரோ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக தான் அடிக்கும். என்ன தான் வந்து கார்னரிங் லேம்ப் இருந்தாலும் அதோட விசிபிலிட்டி பகலில் இருக்கும் போது நைட்டில் இருக்காது. அதனால் நைட்டில் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டுறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்டர் இருக்கும், ஆனால் எல்லாத்துலையும் இருக்குமா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். அதனால் வந்து நைட்டில் நம்ம சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி எதிரில் வரவங்க சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ அதனால் எவ்வளோ சேஃபாக ஓட்டுறமோ அது வந்து நம்மளுக்கும் நல்லது, எதிரில் வரவங்களுக்கும் நல்லது. அதே மாதிரி இந்த மாதிரி இடத்துல போகும்போது யாரும் நடந்து போகிறாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேஃபாக போங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து நடந்து போய்ட்டு இருக்காங்க. அதனால் வந்து அவங்க சேஃப்டி நமக்குள்ள தான் இருக்குது. அடுத்து காமனாக பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னென்னா, ஒரு டர்ன் இருக்கும். அந்த டர்னு பார்த்திங்கன்னா பெரிய டர்னாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா டேர்னிங் ரேடியஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பீடை குறைக்காமலே அப்படியே திருப்புவாங்க. அந்த மாதிரி திருப்புறதால வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆக்சிடென்ட்ஸும் நடக்கும். அதாவது வந்து இந்த அப்செட் ஆகுது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து இந்த பெரிய டர்னில் தான் நடக்கும். எப்படி நடக்கும்னா, நீங்கள் அந்த ஸ்பீடு வரும்போது அந்த ஆங்கிளில் திரும்பிட்டா ஒன்றும் ஆகாது. சப்போஸ் திரும்பும் போது ஏதாச்சும் ஒரு அப்ஸ்டக்கலோ இல்லை யாரோ குறுக்க வராங்க, இல்லை ஏதோ முன்னாடி வண்டி நிற்குதுன்னு சொல்லி டர்னில் திரும்பும் போது பிரேக் அடிச்சிங்கன்னா அப்செட் ஆகிடும். இதுதான் அதுக்கான ரீசனு. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா எப்பயுமே எதிர்பார்த்து ஓட்ட மாட்டோம், எதிர்பார்க்காம தான் ஓட்டும். அதாவது வந்து அந்த டர்னில் வண்டி நிற்கும் அப்படின்னு நினச்சி ஓட்டினோன்னா அந்த டர்னில் நம்ம பொறுமையாக திரும்பும். ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அங்கே எதனா வண்டி வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற தைரியத்தில் போய் திரும்பிடுவாங்க. திரும்பினதுக்கப்புறம் வண்டியை பார்த்து பிரேக் அடிப்பாங்க. அதுவும் டர்னில் நீங்கள் அதிகமான ஸ்பீடில் போய் பிரேக் அடிக்கிறதால பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நீங்கள் இப்போ லெஃப்ட் சைடு திரும்புறீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ரைட் சைடில் தான் லோடு அதிகமாகும். அதனால் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு அப்சைட் ஆகிடும். இதுவே லெஃப்ட் டர்ன் இல்லாமல் ரைட் சைடு டர்ன் திரும்புறீங்கன்னா லெஃப்ட் சைடு வீலில் தான் லோடு அதிகமாக அப்ளை ஆகும், லெஃப்ட் சைடு வீலில் ஃப்ரண்ட்டில். ஸோ அந்த டைமில் நீங்கள் பிரேக் அடிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த சைடு வந்து அப்படியே அப்செட் ஆகிடும். இதுதான் அதுக்கான மெயின் ரீசனு. அதனால் டர்னு திரும்பும் போது மட்டும் அது என்ன தான் பெரிய டர்னாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக திரும்புங்க. அதாவது 100% கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் ஸ்பீடாக திரும்புங்க. இல்லைனா கொஞ்சம் ஸ்லோ பண்ணி திரும்புறது நம்மளுக்கும் சேஃப்டி, முன்னாடி இருக்கவங்களுக்கும் சேஃப்டி. அடுத்த விஷயம், நம்ம வந்து இறங்கும் போது ஒன் வேல இறங்கினா பிரச்சனை கிடையாது. இதுவே டூ வேல இறங்கும் போது இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது எதிரில் வண்டி வரும்போது நம்ம இன்னும் பார்த்து போகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து மேலே ஏரில் இறங்குறோம், அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லோடு வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ வண்டி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் தான் நம்ம வேலை. இதுவே ஏறுறவங்க பார்த்திங்கன்னா வண்டி லோடு கொடுத்து மேலே ஏற்றுற மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே ஏறுறவங்களுக்கு வழிவிடணும். அது வழிவிடுறதுக்கு நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது என்னென்னா, வண்டி உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். அப்படி வச்சுருந்தா தான் உங்கள் வண்டி வந்து ஸ்டாப் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன தான் பிரேக் அடித்தாலும் உங்களை மீறி வண்டி முன்னாடி போயிடும். இதனால தான் ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக நடக்குது. ஸோ லோவர் கியரில் போனீங்கன்னா வண்டி வரதை பார்த்து நிறுத்திக்கலாம். அப்படி நிறுத்துறதால பார்த்தீங்கன்னா எதிரில் வரவங்களும் வந்து கொஞ்சம் சேஃபாக மேலே ஏறுவாங்க. ஏன்னா வந்து கார் வந்து ஈஸியாகிடும். ஏதோ பஸ்ஸோ ஒரு லாரியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏறாது. அதனால் வந்து அவங்க தூரத்துலேருந்தே பிக்கப் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வழி விடுங்க. அதுக்கு அடுத்த விஷயம், நீங்கள் திரும்பும் போது கொஞ்சம் டேர்னிங் ரேடியஸ் அதிகமாக வச்சு திருப்புங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து பைக்கை திருப்பல, ஒரு காரை திருப்புறோம். என்ன தான் கார் சின்ன வண்டியாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து சேஃப் டிஸ்டன்ஸ் வச்சு தான் திருப்பணும். அதாவது நம்ம திரும்புகிறோம் பார்த்தீங்களா, நம்ம உட்காந்துருக்க டோர் ஹேண்டில் இருக்குது பாருங்க, அந்த டோர் ஹேண்டில் தாண்டதுக்கு அப்புறம் தான் வண்டியே திரும்பணும். அதாவது நம்ம டோர் ஹேண்டில் அந்த எட்ஜு வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டேரிங்கை கட் பண்ணணும். அந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா சேஃபாக திருப்பலாம். இன்னும் வந்து சேஃபாக திருப்பணும்னா இன்னும் கூட டிஸ்டன்ஸ் விட்டு திருப்பலாம். எப்பயுமே உங்கள் சேஃப்டியும் பார்க்கணும், எதில் வரவங்க சேஃப்டியும் பார்க்கணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஓவர்டேக்கிங். அப்பில் வந்து ஓவர்டேக் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஆனால் டவுன் ஹில்லில் வந்து ஈஸியாக ஓவர்டேக் பண்ணிடலாம். ஆனால் ஓவர்டேக் பண்ணுறதுலாம் பெரிய மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணுவோம். என்னென்னா, ஓவர்டேக் பண்ணும்போது எதிரில் வண்டி வருது அப்படின்றத பார்த்தா கண்டிப்பாக ஓவர்டேக் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அவங்க ஏறிட்டு இருக்காங்க, அவங்களால வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. அதனால் எதிரில் வண்டி வந்ததுன்னா கண்டிப்பாக ஓவர்டேக் பண்ணாதீங்க. செகண்ட் விஷயம், டர்னில் ஓவர்டேக் பண்ணவே பண்ணாதீங்க. என்ன தான் நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தாலும் டர்னில் வந்து ஓவர்டேக் பண்ணவே பண்ணாதீங்க. எங்கே ஓவர்டேக் பண்ணோன்னா ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு ரோடு இருக்குது, அதாவது வந்து ஒரு மோர் தென் 100 மீட்டர்ஸ் வந்து உங்களுக்கு விசிபிலிட்டி கரெக்டாக தெரியுது, எதிரில் வண்டி வரலை அப்படின்னும் போது அங்கே வந்து தைரியமாக ஓவர்டேக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஓவர்டேக்கிங்கில் ஸ்பீட் கால்குலேஷன் ரொம்ப முக்கியம். அதாவது வந்து முன்னாடி போகிறவங்க எவ்வளோ ஸ்பீட் போகிறாங்க, நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம், நம்ம போகிற ஸ்பீடை வச்சு அவங்கள ஓவர்டேக் பண்ண முடியுமா, அதே மாதிரி அந்த டிஸ்டன்ஸில் நம்ம போகிற ஸ்பீடால் கால்குலேட் பண்ணி ஓவர்டேக் பண்ண முடியுமா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ஓட்ட உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் எப்பயுமே டிஸ்டன்ஸை பார்த்துக்கோங்க, முன்னாடி போகிற வண்டியோட ஸ்பீடை பார்த்துக்கோங்க, நீங்கள் போகிற ஸ்பீடை பார்த்துக்கோங்க. இதை வச்சு ஓவர்டேக் பண்ணுங்கள். டவுன்ன்றதால இன்னும் கொஞ்சம் அதிகமான ஸ்பீடில் போயிட்டு ஓவர்டேக் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸ்பீடு பிக்கப் ஆகிடும், ஆனால் டவுன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். நீங்கள் என்ன தான் பிரேக் அடித்தாலும் வண்டி நிற்காது. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட் தான். செகண்ட் பார்ட் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸோட போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபார் மோர் வீடியோஸ் லைக் திஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.